हाय गाइस, मैं ही हूँ आपका सुपर कूल मॉम। चलो आज इम्यूनिटी कैसे बनाना बोल के देखते हैं। இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் எப்படி இம்யூனிட்டி செய்கிறது சொல்லி பார்க்கலாம் வாங்க। इम्यूनिटी செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்க்கலாம்। आज इम्यूनिटी बना क्या क्या चाहिए बोल के देखते हैं। புதினா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், ½ ஸ்பூன் வந்து மிளகு, இஞ்சி எடுத்திருக்கேன் பாருங்கள், அப்புறம் வந்து பாதி மஞ்சள், ஒரு லெமன் எடுத்திருக்கேன்। இந்த இது வந்து ஒரு 2 கிளாஸ்க்கு எடுத்திருக்கேன்। ये 2 कप के लिए मैं निकालें ये वाला। 1 स्पून पुदीना लिया, ½ स्पून पेपर लिया और जिंजर लिया और आधा हल्दी लिया। यही हल्दी अच्छा है, हमेशा यही यूज़ करना चाहिए, पाउडर नहीं यूज़ करना। ये नींबू ये वाला लिया, ये 2 कप के लिए लिया मैं। चलो बनाते हैं तो वांगे से ना। चलो 2 ग्लास पानी डाल देते हैं, 2 ग्लास तண்ணி ஊற்றிக்கலாங்க। இது கொதிக்கட்டுங்க। ये बॉयल होने दो तब तक इसको कूट लेते हैं, बॉयल होने दो तब तक कूट लेते इसको। इड़चाச்சுங்க, ये कूट लिया अच्छे से। पानी उबल रहा है, अभी कूटा इसको डाल देते हैं। இந்த மஞ்சள் தாங்க யூஸ் பண்ணணும், நீங்கள் பவுடரில் யூஸ் பண்ணக்கூடாது। அது கடையில் வாங்குறது ஏதாச்சும் மிக்ஸ் ஆகிருக்கும், அப்புறம் நம்ம இதை குடிச்சு யூஸ் இல்லை। यही वाला हल्दी यूज़ करना चाहिए, यही ओरिजिनल है, घर में बनाते हैं। आप पाउडर बोलने से नहीं लेना, घर में पीसा पाउडर से ठीक है, दुकान में पीसा पाउडर से नहीं यूज़ करना। फिर ये वाला बना के पी के आपको कुछ यूज़ नहीं है। इसका आप टर्मरिक चाय भी बोल सकते हैं, इम्यूनिटी इंक्रीज करने वाला टी भी बोल सकते हैं। इधर நீங்கள் வந்து ஹல்தி என்ன டர்மரிக் டீன்னு சொல்லலாம், இல்லாட்டி இம்யூனிட்டி டீன்னு சொல்லலாங்க। இதை நல்லா பாயில் ஆட்டுங்க। இப்போ 1 கிளாஸ் 2 கிளாஸ் ஊற்றிருக்கோம் நம்ம। இது ஒரு கிளாஸ் ½ கிளாஸ் ஆகுங்க। இப்போ टोटली 1 கிளாஸ் வந்தால் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு, நல்ல வத்தி। ये 2 ग्लास के लिए मैं बना रही, मैं 1 ग्लास आधा ग्लास बनना चाहिए। देखो ये ओरिजिनल हल्दी ऐसे कलर आएगा। நல்லா பாயில் ஆட்டுங்க। இந்த பாயில் ஆயிடுச்சு பாருங்க, ஆஃப் ஆயிடுச்சு, பாதி ஆயிடுச்சு பாருங்க। இப்போ வடிகட்டிக்கலாம், अभी फिल्टर कर लेते। पूरा किचन 1 கிளாஸ் கம்மியாக தந்து 2 கிளாஸ்। நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கலாங்க, இல்லாட்டி ஹனி போட்டுக்கலாம்। நான் ஹனி தான் போட போகிறேன்। आप लोग ना ब्राउन शुगर चाहिए तो ब्राउन शुगर डालो, नहीं तो हनी डालने तो हनी डालो। अभी लेमन डालती मैं, ½ லெமன் எடுத்துருக்கேங்க। எலுமிச்சம்பழம் பிடிச்சிக்கோங்க, அப்புறம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி। சூப்பராக இருக்குங்க, பார்க்க தேங்க எப்படி இருக்கும், कुछ वचिंगले जूस मार बहुत टेस्टी रहता, पीने से लगेगा इतना जूस पी रहे से लगेगा, गरम गरम जूस लगेगा, बहुत टेस्टी रहता, मेरे बहुत पसंद है। चलो अभी शुगर डाल देती मैं, हनी डाल देती मैं। यार एव्वलो हनी वेणुमो पोट्टुकोंगा। इधर मिक्स पे निकलना। चलो अपना इम्यूनिटी बन गया, अभी पी के दिखाती मैं। சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க। இப்போ இம்யூனிட்டி ரெடி ஆகிடுச்சு, இப்போ குடிச்சு காட்டு எப்படி இருக்குன்னு சூப்பர் டேஸ்டியாக இருக்கும்। ஃபஸ்ட்டே குடிச்சு ட்ரை பண்ணேன், சரி வீடியோ போடுறதுக்கு முதலேவும் சரி பண்ணி பாட்டு எப்படி இருந்துச்சு அதுக்கு போடுன்னு சொல்லி போட்டேன்। पहले मैं बना के पी के देखा था, बहुत टेस्टी था। आधा ग्लास में 1 ग्लास के लिए आधा नींबू डाल से बहुत टेस्टी बना था, जूस बन रहा था, बहुत अच्छा लगा मेरे को। इसलिए मैं चलो बना के आप लोग भी देखा देते बोल के। अच्छा इम्यूनिटी इंक्रीज करेगा, நல்லா சளி இருமல்லாம் அடிச்சுங்க, இது குடிக்கலாங்க போட்டு। இப்போ டயத்தில் நம்மளுக்கு தேவை, நான் பேர் சொல்ல விரும்பல, இந்த டயத்தில் நம்மளுக்கு இது தேவைங்க, அதனால இந்த वीडियो अपलोड பண்ணேன்। इसी समय सबको ये वाला ज़रूरत है इम्यूनिटी के लिए। आप लोग भी पी के देखे कैसे लगा बोलना, बना के देखना ज़रूर। आप घर में सब लोग के पी लेना, अभी सब लोग घर में है, इम्यूनिटी बनाने के टाइम में अभी बना के पी लेना, अच्छा रहेगा, इम्यूनिटी इंक्रीज होगा आप लोग के लिए। இப்போ நல்ல டைம் தான், எல்லா ஃபேமிலியோட வீட்டில் இருப்பீங்க, இம்யூனிட்டி பண்ணி போட்டு நீங்கள் எல்லாமே ஃபேமிலியோட குடிக்கலாம், சூப்பராக இருக்கும் பாருங்கள்। சூப்பர், நீங்கள் குடிங்க, ஜூஸியாக இருக்குது।